குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். நான் எனக்கு நடந்த விஷயத்தை உங்ககிட்ட ஒன்று ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கிறேன். ஆக்சுவலாக நான் டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கேன். ஃபஸ்ட் டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருந்தாலே பார்த்திங்கன்னா தலைவலி, டென்ஷன், இரிட்டேஷன் ஆகிறது, அந்த டென்ஷனை பசங்கக்கிட்ட காமிக்கிறது, அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் நான் அனுபவிச்சுட்டு இருந்தேன். ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். திட்டிட்டு அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுறது ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஒரு டைம் வந்து அந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கு எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நாங்கள் போகும்பொழுது பார்த்திங்கன்னா அங்கே என்னென்னா நான் ஆக்சுவலாக டீ நல்லா நிறையா குடிப்பண்றது உங்களுக்கு தெரியும் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு. ஆனால் போனோடனே எனக்கு டீ போட்டு கொடுத்துட்டாங்க. அந்த டீயை எனக்கு குடிக்கும் பொழுதே செம்ம எனர்ஜெட்டிக், என்னால் நம்பவே முடியல. சில பேருக்கு தலைவலி ப்ராப்ளம்ஸ் இருந்தால் என்ன இருக்கும், கொஞ்சம் நேரம் 10 மினிட்ஸ் குடிச்சதுக்கப்புறம் 10 மினிட்ஸ் கழிச்சு ரிலீஃப் ஆகும். இல்லையா தைலம் யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நான் அடிக்கடி தைலம் யூஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். எனி டைம் எனக்கு தைலம் என் கையில் இல்லாமல் இருக்கவே இருக்காது. எல்லாருமே வந்து சொல்லுவாங்க, இதை யூஸ் பண்ணாதீங்க, அடிக்ட் ஆகிடுவீங்க மேடம், வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நாங்கள் யூஸ் பண்ணிவிட்டு வேறு வழி, நமக்கு தலைவலி ப்ராப்ளம்ஸ் தாங்க முடியலன்றதுனால யூஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அதே மாதிரி அந்த பொண்ணு அவங்க டீ போட்டு கொடுத்துட்டாங்க. அந்த டீயை குடிக்கும்போது எனக்கு செம்ம எனர்ஜெட்டிக், எனக்கு அப்படியே தலை நின்று அப்படியே எப்படி இருக்கும், வலிச்சு டக்குன்னு ரிலீஃப் ஆனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் நான் கண்ணால் பார்த்தேன். நான் உணர்ந்தேன் அதை. உடனே அந்த ஸ்பாட்டில் அவங்க அம்மா கிட்ட கேட்டேன், இது என்ன டீமா இது அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இது வந்து மூலிகை டீ மேடம், இது இந்த மாதிரி 8 திராட்சை, லவங்கம், அதிமதுரம், அஸ்வகந்தா, இந்த மாதிரி நிறைய போட்டு 8 மூலிகையான டீ மேடம், இதுதான் நாங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், ரொம்ப நாள் இதான் யூஸ் பண்ணுறோம் நாங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு செம்ம எக்ஸைட்மெண்ட் ஆகிடுச்சு, ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, நாங்கள் கேட்டேன்னு சொல்லிவிட்டு அவங்க வீட்டில் டீ தூள் எனக்கு கொஞ்சம் கொடுத்து அனுப்பிச்சாங்க. நான் வீட்டில் போய் ஷேர் பண்ணி நாங்கள் போட்டு கொடுத்து அதுலேருந்து பார்த்திங்கன்னா செம ரிலீஃபு. தலைவலி தைலமே தூக்கி போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை தான் குடிச்சிட்ருக்குறோம். அப்போ இவ்வளோ காலைல குடிக்கிற டீலேயே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஆரோக்கியம் கிடைக்குது நமக்கு. அப்போ நல்ல விஷயம். எனக்கு இருந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே எனக்கு ரிலீஃப் ஆகிடுச்சு. தலைவலிக்கு தைலம் யூஸ் பண்ணுறதில்ல, மாத்திரை யூஸ் பண்ணுறதில்ல, டென்ஷன் ஆகிறதில்ல. அது ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நம்மளால் மற்றவங்கள கஷ்டப்படுத்துகிற விஷயம், வேதனை, இந்த வலி, கஷ்டப்படுத்திட்டு அப்புறம் நம்மளும் கஷ்டப்படுறது, அதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துச்சு. ஸோ அந்த பொண்ணுக்கு அவங்க அம்மாவுக்கு ரொம்ப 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 தேங்க்ஸு. இதை நான் அனுபவித்த மாதிரி எனக்கு இருந்த ப்ராப்ளம்ஸ் மாதிரி உங்களுக்கு இருக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் உங்களுக்கு அதை ஷேர் பண்ணணும்னு நினச்சி விரும்பினேன். ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.